ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆவடி சரஸ்வதி நகரில் ஒரு லேண்டு பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ், நல்ல ரோடு ஒரு 25 அடி ரோடு தான் இருக்குது. இந்த பீட்ரு காலேஜ் பக்கத்திலே இருக்குது பாருங்கள். இந்த பீட்ரு காலேஜ் பேக் சைடு தான் இருக்குது. 1200 ஸ்கொயர் ஃபீட்டு பட்டா. மெயின் ரோடு அந்த இருக்குது பாருங்கள். மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக வந்தாலே இந்த லேண்டு 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 4200 ரேட்டு. ரோடு நல்லா பெருசாக இருக்குது. நல்லா இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது லேண்டு. 4200 ரேட்டு வந்து 4200, 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது.